மழை கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகத்துல நிறைய நாடுகள்ல இந்த மழை வந்திருக்கு. குறிப்பா இலங்கையில 2012ஆம் ஆண்டு மீன்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கடல்வாழ் உயிரினங்களும் மழையா வந்துச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, கடல்ல ஏற்படக்கூடிய புயல் சூறாவளி அப்போ அதிகமான காத்துனால கடல் நீர் எல்லாமே மேலே இருக்கும். அது மட்டும் இல்லாம கடல்வாழ் உயிரினங்களும் மேலே செல்லும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சூறாவளி மேகங்கள் கரையை கடக்கும் போது கடல்ல இருந்து மேலே இழுத்த எல்லா உயிரினங்களும் கீழே மழையா பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் மீன் மழை வரதா அறிவியலாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மழை வந்தப்போ எல்லா மீன்களுமே உயிரோட தான் இருந்ததா சொல்றாங்க.